வெல்கம் டு ABC Little Learner. ஹாய் பிரணவ். ஹாய் மா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பறவைகள். கரெக்ட், பறவைகள் தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? அன்னம். ஸ்வான். பார்க்க அழகா இருக்குல்ல? ஆமா. புறா. இது எங்க வீட்டுல ஆல்கடியில ஒன்னா உட்காரும். பாடி சிவன் கோயில கூட பாப்போமே. ஆமா, கரெக்ட். அடுத்தது பச்சை கிளி. பார்க்க அழகா இருக்கும். அப்படியே கை நீட்டினாலே வந்து உட்காந்துக்கும். பேரட். பேரட். கழுகு. ஏன் தெரியுமா இதெல்லாம் வாயை ஷார்ப் பண்ணிக்குது? ரொம்ப ஷார்ப்பா இருந்தா அது இறந்துரும். ஷார்ப் இது பண்ணிக்குது. அப்படியா? ரொம்ப ஷார்ப்பா இருந்தாதான். ஆந்தை. கண்ணு வந்து நைட்டு தான் தெரியும், ஆனா தண்டு இருக்கும், நைட்டு தான் தெரியும். காகம். காகம் இதுக்கு எப்ப என்ன தெரியும், பறக்க கூட செய்யும். வாத்து. இது கூட பறக்கும். வாத்து ஒரு பறவையால பறக்கவே முடியாது. கோழி. கோழி பார்க்க அழகா இருக்குல்ல? கொக்கு. இதால பறக்க முடியுமாமா? பறக்க முடியும். ஒரு பறவையால பறக்க முடியாது. அது என்ன பறவைன்னு யோசிச்சு வைங்க. இந்த வீடியோல கமெண்ட்ல பண்ணுங்க. இந்த வீடியோலயே வரும். ஆமா, மயில். இது நம்மளோட நேஷனல் பேர்ட். ஆமா, நேஷனல் பேர்ட் ஆஃப் இந்தியா. நீங்க படிச்சிருப்பீங்களே ஸ்கூல்ல. பூனாரை. பூனாரை. இது கத்ததான் வரும். ஃப்ளெமிங்கோ. இது கத்தது வரும் பாருங்க. பறக்காத பறவை. ஆஸ்ட்ரிச். நெருப்பு கோழி. நெருப்பு கோழி. இதான் அம்மா சைஸ் இருக்குங்க. அம்மா சைஸ். ஹைட் அவ்வளோ பெரிய பறவை. மரங்கொத்தி. மரங்கொத்தி. மரம்லாம் கொத்தி அதோட இடமா எடுத்துக்கும். குருவி. இது ஒண்ணும் பண்ணாது. காக்காக்கு வச்ச மாதிரி இது காக்காக்கு வச்சோன்னா இது வந்து சாப்பிடும். குயில். இது கட்டுற சூப்பரா இருக்கும். ஆமா, நானே வீடியோஸ்ல எல்லாம் கேட்டிருக்கேன். பாரு கழுகு. பார்க்கழுகு. இது வல்ச்சர். இது வழுக்கும் தான் எங்க நின்னாலும். மீன் கொத்தி. மீன் கொத்தி. இது என்ன பண்ணோமா? மீன் கொத்தி சாப்பிடும். மீன் மட்டுமா? ஆமா, மீன் நம்மள கொத்தாது. ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணா பஞ்சவர்ண கிளி. இதுல 5 கலர் இருக்கும். ஆமா, 5 கலர் இருக்கும். ரெட், ஒயிட், பிளாக், yellow, green இதான் இருக்கும். அடுத்தது பேரழகு பறவை. பேரழகு பறவை. அதோட மூக்கு எவ்வளவு பெருசா இருக்கு, அதனால தான் பேரழகு பறவை. பேர்னா என்னது? பெருசு. அடுத்தது பென்குயின். பென்குயின் என்னமா தமிழ்லயும் பென்குயின் என்ன சொல்றோம்? தமிழ்லயும் பென்குயின் தான். இதால பறக்க முடியலன்னு சொல்லணும். இதால தான் பறக்கவே முடியாது. ஓசனி சிட்டு. ஓசனி சிட்டு. இது பேரு ஹம்மிங் பேர்ட்னு சொல்லுவோம். ஆமா, பாட்டு பாடுற மாதிரி இருக்கும். ஆமா. வான்கோழி. இது எங்க ஸ்கூல்ல பாட்டிருக்கேன். உங்க ஸ்கூல்ல பேர்ட்ஸ் இருக்கா? நெருப்பு கோழி தான் பாட்டிருக்கேன். தெரியாம சொல்லிட்டேன். காடை. காடை பார்க்க அழகா இருக்குல்ல? வண்ணாத்தி சிட்டு. அது என்னமா? இது ராபின். ராபின்னு சொல்லுவோம் இந்த பேர்டு. எங்க வேணா நிக்குமா? எங்க வேணா இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Bye bye. See you. Thank you.